இன்னைக்கு பழைய இரும்பு கடைக்கு போயிருக்கும்போது இந்த வித்தியாசமான பொருள் என் கண்ணில் பட்டது. இது என்ன தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு கேம் பிளேயர். இதில் மெமரி கார்டு போடுற ஆப்ஷன் இருக்கு, சார்ஜ் போடுற ஆப்ஷன் இருக்கு, ஸ்பீக்கர் இருக்கு சவுண்ட் வரதுக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். நீங்க என்ன நினைச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா தான் கூகுளில் சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கர்னு சொல்லி போட்டுருந்தது. சரி ஒர்க் ஆகுமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜிங் டைப் ஓல்டு மாடல் கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட அந்த சார்ஜ் பின் இருக்கு. இந்த ஜிபிஎஸ் ட்ராக்கர் நான் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கிருப்பேன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஆன் ஆகுதா இல்லைன்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 5 பின் சாக்கெட் எடுத்துருக்கேன். இதுக்கு நமக்கு தேவையான சாக்கெட் இதில் இருக்கு. ஓல்டு பே மாடல் சாக்கெட் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்குறேன். ஷாக் என்னன்னா பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக இந்த லோகோவில் தான் இருந்தது. ஒரு வழியாக ஆன் ஆயிடுச்சு. டச் ஒர்க் ஆகும் செக் பண்ணி பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் டச் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராப்ளம் ஃபைன் பண்ணோம். சார்ஜ் எடுத்த உடனே ஆஃப் ஆயிடுது. சார்ஜிங்கில் மட்டும் தான் ஆன் ஆகுது. இதோட ரீஸ்டோரேஷன் பண்ணலாமா வேணாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.